நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அதனினும் அரிது உனை மறவாதிருத்தல். அப்பனே உன் கூற்றையே பாட வந்தேன். இப்போ உலகில் நீ படைத்திட்ட ஜீவனில் காமத்தை அடக்கி காத்தலே இப்பிறப்பின் நோக்கமோ. கண்ணிருந்தும் இதுகாரும் உனையறியா குருடனே, காதிருந்தும் உள்ளிருந்து நீ கூறும் சொல்மொழி கேளா செவிடனே. நாளிகை தப்பாது உடனிருந்து எனை காப்பது அறியா போன வெட்டையே, நின் பாதம் பற்றிடவே ஏழ் பிறப்பை கூற வந்தே. முதல் பிறப்பே இந்திரனின், மறுபிறப்பே எறும்புமாமே. அவ்வழி அப்பிறப்பின் வழி செல்வதே தப்பின் மறுபிறப்பாம் குரங்கும் தாமே. அப்பிறப்பில் கற்றலும் கூடி வாழ்வதாமே. அறிதலின் மறுபிறப்பாம் வண்ணத்து பூச்சிதானே. அழகும் மறுபிறப்பும் தன்னுள்ளே என அறிவதாகுமே. நுட்பத்தின் மறுபிறப்பாம் காகமுமே இப்பிறப்பில் பகிர்ந்துண்ணதெறிவதாமே. உணர்வின் மறுபிறப்பே நாயின்தானே, நன்றி உணர்ந்திடவே இப்பிறப்பு அளித்தனையோ. இவ்வைந்தின் பாதுகாப்பை தெரிந்திடவே ஓர் பிறப்பும் காட்டரசன் தானே. இவ்வாறும் பின்பற்றி வாழ்ந்திடவே அரிய மானிட பிறப்பும் தானே. தப்பின் தப்பிலா மறுபிறப்பும் நரமலத்தில் பிறக்கும் புழுவாய் பிறக்கும் பிறப்பும் தானே. சிவாய நமக.